ओके फ्रेंड्स नांगने पाक पड़ा दो 2015 क्वेश्चन नंबर टू इधर ना क्वेश्चन नंबर टू वन इंगे पातिंग ना ग्रामेटिकल ना ना ऑलरेडी सब पात कोण बारे तो ग्रामेटिकल तोड़ पाना दान सो इंगे वंद फारेंगा क्वेश्चन नंबर टू वन ना मात्री ना एक ग्रामेटिकल फॉर्मेट ले वंद रखे इधर के मुदल पेपर 2016 वन दे एंगल प्रिपेशन ओड़ा तम तोड़ पड़े रहें चे आदि मध्य 2018 वन दे 2017 वन दे 2016 वन दे प्रिपेशन ओड़ा तोड़ पड़े रहें 2017 वन दे past tense ஓட தொடர்புடையது தான் உங்களுக்கு இருந்தது இப்போ வந்து நாங்க இந்த மாதிரி இன்னொரு ஃபார்மட்ல வந்திருக்கு क्वेश्चन நம்பர் 2 என்னத பார்த்து கொள்வோம் பாருங்க டெஸ்ட் 2 read what the class teacher of grade 11 said about her pupils complete the sentence the first one is done for you சோ இங்க வந்து உங்களுக்கு சொல்லிருக்கு பாருங்க read what the class teacher of grade 11 said about her pupils சோ இங்க பாருங்க read वासिंग है व्हाट द क्लास टीचर अंदर क्लास टीचर इन ऑफ ग्रेड 11 साइड ऑफ अबाउट हर प्यूपल्स प्यूपल्स है ना मानवर्गल तो इधर वरना ग्रेड 11 उड़े या क्लास टीचर बंदे इन अवंग अवर उड़े या बहुत मानवर्गल पैटी इन ना सोना हर अंदर अवल उड़े या बहुत मानवर्गल पैटी इन ना सोना अबाउट अंदर तो पैटी ऑलरेडी नाग पाते हैं ना हर अंदर अवल उड़े சோ அவரோட கிளாஸ் மாணவர்களை பத்தி ஒரு ஆசிரியர் வந்து தன்னுடைய கிளாஸ் மாணவர்களை பத்தி கொஞ்சம் விஷயம் சொல்லி இருக்காங்க அத வசனத்தை வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லி இருக்கு சோ கம்ப்ளீட் தி சென்டென்ஸ் தி ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் டன் ஃபார் யூ முதலாவது வந்து உங்களுக்கு செய்து காட்டியிருக்கு சோ இதுல நான் சில வேர்ட்ஸ் வந்து அண்டர்லைன் பண்ணி இருக்கேன் சோ அதுக்கு நான் மீனிங்ஸ் ஒருக்க பார்த்து கொள்வோம் பியூப்பிள்ஸ் என்றது வந்து மாணவர்கள் அடுத்து கிளவர் இதுல பாருங்க சானுரோ இஸ் எ கிளவர் பாய் ஹி பிளாங்க் சோ இதுல क्लवर बुद्धिशालीतर कटिकारेकंड गजान एन एक्सलेंट आर्टिस्ट एक्सलेंट एक्सलेंट तुरमयान आर्टिस्ट आर्टिस्ट वंदु कलेंजर पड़ंगर और आर्टिस्ट आर्टिस्ट रोहिणी हैज अ ग्रेट टैलेंट फॉर सिंगिंग इट टैलेंट तुरमयान और विषय टैलेंट सो टैलेंट तुरमयान अदेमारी लहुरु इज अ फ्लुएंट स्पीकर फ्लुएंट सरलमा do you like to speak english do you like to speak fluently in english ningalku vandu aangilathila saralama kadaiga fluent enda saralama continuous la saralama pramoda is kind and understanding so inge varanga kind enda irakam understanding enda purindunarvu purindukolludal understanding so purindunarvu adutha varanga stories are very interesting interesting enda suvarasyam irathal Paintings are beautiful. Beautiful and alagana. Is very good at mathematics. Good at and thiramai. So inga engalukku parunga ore maadhiriyana formats vandu enga enna maadhiri vandirukkanadhu. Mudhalavadhu parunga inda adbhutamana adhavadhu thiramai. Thiramai and excellent. Adhe maadhiri good at talent ellame thiramayana. So inga thiramayana endradhukku எங்களுக்கு மூணு வேர்ட் வந்து தெரிஞ்சு கொள்ள கூடியதா இருக்கு ஓகே அதே மாதிரி பாருங்க இப்போ பாப்போம் அடுத்து வந்து என்னது ஸ்பீச்சஸ் அட்ராக்ட் தி ஆடியன்ஸ் அட்ராக்ட்னா அட்ராக்டிவான ஃபேஸ் அதாவது கவர்ச்சியான ஒரு ஆளை அட்ராக்ட் பண்ணி ஈர்க்க கூடிய சோ இங்க பாருங்க இதுக்கான அட்ராக்ட்னா கவர்ச்சியான ஈர்ப்பு ஈர்ப்பு தன்மையான அதே மாதிரி ஆடியன்ஸ்ன்றது வந்து ஆடியன்ஸ் audience audience பார்வையாளர்கள் audience அண்டா பார்வையாளர்கள் is always ready to help others always அண்டா எப்பவுமே எப்போதும் so always ன்றது வந்து எப்போதும் அடுத்து பாருங்க is a pleasure to listen to her pleasure அண்டா மகிழ்ச்சி listen அண்டா கேக்குறது அவ விஷயத்தை கேக்குறது வந்து சந்தோஷமா இருக்கு so இப்போ வந்து நாங்க questions க்கு போவோம் பாருங்க சானுரோ is a clever boy He blank. So
ஸோ முதலாவது பாருங்க, ஸ்டோரி ஆர் வெரி இன்ட்ரெஸ்டிங். ஸோ இங்கே வந்து ஸ்டோரி சம்மந்தமாக இந்த விஷயம் சொல்லப்படலை. நாங்கள் இங்கே வந்து பாருங்க, எங்களுக்கு வொக்காபுலரியோட கம்பைனிங்க வந்து இந்த குவெஷன் நம்பர் 2 வந்து எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டில் உள்ள, அதாவது ஃபர்ஸ்ட் செக்ஷனில் உள்ள அதோட ஃபேமிலியரான ஒரு விஷயத்தை தான் நாங்கள் இங்கேலேருந்து சூஸ் பண்ண போகிறோம். ஸோ எங்களுக்கு இந்த நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கிற வேர்டுகளை வச்சுக்கொண்டே நாங்கள் இங்கால இந்த ஆன்சர் வரக்கூடியதாக இதுக்கு மண்டதை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்படி தான் நாங்கள் இங்கே செய்யப்படுறோம். வெரி ஈஸி வே அந்த வேயாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், சானூர் இஸ் அ கிளவர் போய், ஹீ பிளான். ஸோ ஸ்டோரி சம்மந்தமாக இந்த ஃபர்ஸ்ட் ஒன்ல எதுவும் சொல்லப்படல. ஸோ ஸ்டோரி என்ற ஸ்டோரி ஆர் வெரி இன்ட்ரெஸ்டிங்கிறது இங்கே எங்களுக்கு அன்சூட்டபிளாக இருக்கு. அதே மாதிரி பாருங்க, மனு செகண்ட் ஒன், பெயிண்டிங்ஸ் ஆர் பியூட்டிஃபுல். இங்கே பெயிண்ட் பண்ணுறத பற்றி ஒரு ஆர்டிஸ்ட் சம்மந்தமாக ஒரு விஷயமும் கதைக்கப்படல. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு. ஸோ செகண்ட் ஒன்னும் எங்களுக்கு ஆன்சராக வராது. தேர்ட் ஒன்ன பார்ப்போம், இஸ் வெரி குட் அட் மேத்தமேட்டிக்ஸ். அதாவது ஒரு பாடத்தில் வந்து திறமையாக இருக்கிறன்றது எங்களுக்கு சூட்டபிளாக இருக்கக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ சி வந்து எங்களுக்கு ஆன்சர்ஸாக இருக்கலாம். இருந்தாலும் மற்ற ஆன்சர்ஸையும் பார்த்துக்கொள்வோம். ஸ்பீச்சஸ் அட்ராக்ட் த ஆடியன்ஸ். ஸோ ஸ்பீச் கதைக்கிறது சம்மந்தமாக எங்களுக்கு இங்கே எந்த க்ளூவும் தெரியல. படிப்பில் நாங்கள் கிளவராக இருப்போம். அதே ஸோ அதுக்காக சி ஆன்சர் வரக்கூடிய சான்சஸ் எங்களுக்கு அதிகம். இஎம் பாப்பம், இஸ் ஆல்வேஸ் ரெடி டு ஹெல்ப் அதர்ஸ். ஸோ இப்போ ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணுறது இரக்கமானது அப்படியான ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தேன், எங்களுக்கு இந்த இ என்ற ஆன்சர் வந்து சூட்டபிளாக இருக்கும். ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் கிளவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதே மாதிரி எஃப் பாருங்கள், இஸ் அ ப்ளஷர் டு லிசன்க. ஒரு விஷயத்தை லிசன் பண்ணுறது அதற்கும் கிளவருக்கும் எங்களுக்கு சூட்டபிள் இல்லை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து சி. ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர் சி. ஸோ எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆன்சர் சியாக இருக்கும். அதாவது பாருங்கள், சானுரா இஸ் அ கிளவர் பாய், ஹீ இஸ் வெரி குட் அட் மேத்தமெட்டிக்ஸ். கணக்கில் வந்து அவர் ரொம்ப திறமையானவராக இருப்பார் இருக்கிறாராம். அடுத்த மாதிரி செகண்ட் ஒன்ன பாருங்க, மனுரி இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஸ்டோரி டெல்லர், ஹர் பிளாங்க். ஸோ இங்கே பாருங்க, மனுரி இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஸ்டோரி டெல்லர். ஸ்டோரி டெல்லர்ன்றது கதை சொல்றவர். ஸோ இங்கே எங்களுக்கு நாங்கள் இதை வச்சு ஆன்சர் பண்ணலாம், ஸ்டோரி டெல்லர். ஸோ ஸ்டோரி சம்மந்தமாக உங்களுக்கு இங்கே என்ன ஒரு ஆன்சர் இருக்குன்றதை பார்த்துக்கொள்ளுங்க. முதலாவது வந்து பாருங்கள், ஸ்டோரிஸ் ஆர் வெரி இன்ட்ரெஸ்டிங். ஸோ உங்களுக்கு பார்த்த உடனே தெரியவனும் இங்கேயும் ஸ்டோரின்ற விஷயம் இருக்குது, ஸ்டோரி டெல்லர். ஸோ இதுக்கு மோஸ்ட் சூட்டபிளான ஆன்சர் வந்து ஏயா இருக்க போகுது. நாங்கள் மற்ற ஆன்சர்ஸை நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையேன்னா, இங்கே உங்களுக்கு மோஸ்ட் சூட்டபிளாக ஆன்சரே உங்களுக்கு கிடைச்சிருக்கும், ஸ்டோரி டெல்லர். ஸ்டோரி தொடர்பாக உங்களுக்கு ஒரு ஆன்சர் வேற வேணும். ஸோ பாருங்க, மனோரி இஸ் அ வண்டபிள் ஸ்டோரி டெல்லர், ஹர் ஸ்டோரிஸ் ஆர் வெரி இன்ட்ரெஸ்டிங். அடுத்தது வந்து பாருங்க, கஜான் இஸ் அன் எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட். எக்ஸலண்ட்டா திறமையான. ஆர்டிஸ்ட், ஆர்டிஸ்ட்ன்றது கலைஞர். ஸோ ஒரு திறமையான கலைஞர், ஒரு படம் கீறவர். நாங்கள் ஆர்டிஸ்ட்ன்ற ரெண்டு மூணு விஷயம், ஒன்று படம் கீறவர் நாங்கள் சொல்லலாம், அதே நேரம் கலைகளோட தொடர்புடையதையும் நாங்கள் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ இங்கே ஆர்டிஸ்ட்ன்றது எங்களுக்கு இங்கே உள்ள ஆன்சர்ஸ் வைஸ் பார்த்தோம்னா, பெயிண்டிங் ஆர் பியூட்டிஃபுல். ஸோ தேர்ட் ஒன்னுக்கான ஆன்சர், கஜன் இஸ் அன் எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட், ஹிஸ் பெயிண்டிங்ஸ் ஆர் பியூட்டிஃபுல். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பியா இருக்க போகுது, ஹிஸ் பெயிண்டிங்ஸ் ஆர். இங்கே ஆர்டிஸ்ட், இங்கே பெயிண்டிங்ஸ், இது ரெண்டையுமே நீங்கள் கனெக்ட் பண்ணுறது மூலமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, ரோஹிணி ஹேஸ் கிரேட் டேலண்ட் ஃபார் சிங்கிங் இட். ஸோ அவளுக்கு நல்ல டேலண்ட், திறமை இருக்குது என்னதில், சிங்கிங்கில். இட், ஸோ இங்கே எங்களுக்கு சப்ஜெக்டோட முடிஞ்சிருக்கு. ஸோ இங்கே ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகுதுன்னா ஒரு ஹெல்பிங் வேர்போட ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், எது எது ஹெல்பிங் வேர்ப்ஸாக எங்களுக்கு இருக்குது. ஸோ இங்கே ஆல்ரெடி இஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணுற ஹெல்பிங் வேர்க் எங்களுக்கு வந்துட்டுது. அப்போ இங்கே உள்ள பேலன்ஸை பாருங்கள், இதில் ஸ்பீச்சஸ்ன்னு வருது. ஸோ இங்கே வந்து ஹேஸ் அ கிரேட் டேலண்ட் ஃபார் சிங்கிங் இட். ஸ்பீச்சஸ்ன்றது சிங்கிங்கோட தொடர்பு இல்லாத விஷயம். ஸோ எங்களுக்கு அந்த ஆன்சர் வராது. இங்கே பார்ப்போம், இஸ் ஆல்வேஸ் ரெடி டு ஹெல்ப் அது. ஸோ சிங்கிங்க்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் ஒரு கனெக்ட் இல்லை. ஸோ நாங்கள் இங்கே கிளாஸ் பண்ண பார்ப்போம், இட் இஸ் அ ப்ளஷர் டு லிசன் ஹர். நாங்கள் பாட்டு பாடுறது எப்போவுமே லிசன் பண்ணுவோம். ஸோ ஃபோர்த் ஒன்னுக்கான ஆன்சர் வந்து எஃப்ஐ இருக்கு. அதாவது என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி ஹேஸ் அ கிரேட் டேலண்ட் ஃபார் சிங்கிங் இட் இஸ் அ ப்ளஷர் டு லிசன். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் கனெக்ட் பண்ணுற மூலமாக கேட்கலாம். அதே மாதிரி பாருங்கள், லஹிரு இஸ் அ ஃப்ளூவெண்ட் ஸ்பீக்கர். ஃப்ளூவெண்ட்டுன்னா சரளமாக.
ஸ்பீக்கர் கவைக்கிறவர். ஸோ இங்கே ஸ்பீக் சம்பந்தமாக எங்களுக்கு ஆன்சர் வரப்போதுன்னா இரண்டு ஆன்சர் தான் பேலன்ஸாக இருக்குது. ஸோ ஸ்பீச்சு சம்மந்தமாக என்ன எங்களுக்கு தந்துருக்கு, ஃப்ளூவன்ட் ஸ்பீக்கர். ஸோ ஃப்ளூவன்ட் ஸ்பீக்கர் இதில் வந்து ஸ்பீச்சஸ் அட்ராக்ட் த ஆடியன்ஸ், ஹிஸ் ஸ்பீச்சஸ் ஸ்பீச்சஸ். ஸோ இங்கேயும் ஸ்பீக்கர், ஸ்பீக்கர் அண்ட் ஸ்பீச்சஸ். ஸோ ஸ்பீச்சஸ் அட்ராக்ட் த ஆடியன்ஸ். அடுத்தது பாருங்க, ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஃபிஃப்த் ஒன்னுக்கானது டியாக இருக்கு. சரி அடுத்தது பார்ப்போம், லாஸ்ட் ஒன். ப்ரமோதா இஸ் கைண்ட், ஸோ கைண்ட் இரக்கமான, அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்துணர்வுடைய. ஷீ இஸ் ஆல்வேஸ் எப்பவுமே ரெடி டு ஹெல்ப் அதர்ஸ், இரக்கமான புரிஞ்சு தேவையை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆக்களால் இன்னொரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ ஷீ இஸ் ஆல்வேஸ் ஹெல்ப் ரெடி டு ஹெல்ப் அதர்ஸ். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஈயா இருக்க போதும். இந்த இதில் வந்து எங்களுக்கு கிராமட்டிக்கலாக என்ன வந்திருக்குது, ஸோ இதெல்லாம் இதுக்கான ஆன்சர்ஸாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் யோசிக்கலாம், கொஷின் நம்பர் டூ வந்து 2015 கிராமட்டிக்கலாக என்ன வந்திருக்கு. இதில் நான் உங்களுக்கு சில வேர்ட்ஸ் வந்து அண்டர்லைன் பண்ணி காட்டியிருந்தேன். இந்த வேர்ட்ஸை நீங்கள் ஒரு கவனிச்சு பாருங்கள் என்னென்ன வேர்ட்ஸ்னா, இதில் கிளவர், இன்ட்ரெஸ்டிங், ஒண்டர்ஃபுல், ஸ்டோரி டெல்லர், பியூட்டிஃபுல், எக்ஸலண்ட், குட் அட், டேலண்ட், அட்ராக்ட் ஆடியன்ஸ், சாரி ஃப்ளூவெண்ட், கைண்ட், அண்டர்ஸ்டாண்டிங், ப்ளஷர். இந்த நான் ஜெல்லோ கலரால் ஹைலைட் பண்ணியிருக்கிற விஷயங்களை பாருங்கள். இதுகளை வந்து நாங்கள் சொல்லுவோம் என்னதுன்னா, இது வந்து அப்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். இதுகளெல்லாம் அப்ஜெக்டிவ், அதாவது ஒரு நவுனை எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அதாவது அதை விபரிக்கிறதுக்கு, அதை விபரிக்கிறதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணுற விஷயம்தான் இந்த அப்ஜெக்டிவ்ஸ்ன்றது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ், ஸோ இங்கே வந்து நான் இதில் ஹைலைட் பண்ணியிருக்கிறேன், இதில் நான் உங்களை ஹைலைட் பண்ணியிருக்கிற சில விஷயங்கள், அதாவது இந்த வேர்ட்ஸ், இந்த வேர்ட்ஸ் வந்து எப்படியானதாக இருக்குமென்னா உங்களுக்கு அப்ஜெக்டிவ்ஸ் என்று சொல்லுவோம். அதாவது பெயருரி சொல், பெயருரி சொல்ன்றது ஒரு பெயர் சொல்ல விபரிக்கிறது. ஹீ இஸ் அ பாய், அவன் ஒரு பையன். இதில் வந்து நாங்கள் சொல்லிக்க சொல்லுவோம் ஹீ இஸ் அ கிளவர் பாய், கிளவர் பாய்னா புத்திசாலியான பையன். அப்போ பாய்ன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த கிளவர். ஸோ இங்கே வந்து கிராமட்டிக்கல் ரீதியாக எங்களுக்கு இங்கே வந்திருக்கிற விஷயம் வந்து அப்ஜெக்டிவ்ன்ற விஷயம் எடுத்து தந்திருக்கு. ஸோ உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உள்ள குறைகள் நிறைகள் உங்களுக்கான குவஷன்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, அதோட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் தேங்க்யூ.